காலையில இருந்து வேலை பார்க்கறான். சரியான பசி. ஒரு தர்பூசணி பழத்தை டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல டேஸ்ட். தோட்டக்காரன் தூங்கிட்டு தான் சவுண்டு போடாம சீக்கிரம் சாப்பிடுங்க. ஏண்டா கொஞ்ச நேரம் அசந்து தூங்க விடுறீங்களா? சைடு கேப்ல எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. வரண்டாடுற உங்களை பிறந்தாதாண்டா சரிப்பட்டு. மகாராஜா, நாங்க தடுப்பூசி பழம் சாப்பிட்டதுக்காக அந்த தோட்டக்காரங்களை அடிச்சிட்டா மகாராஜா. டேய் தோட்டக்கடா எங்கடா இருக்கு? எங்க ஆளுங்க அடிச்ச வெய்யவோட எங்கடா இருக்கா? மகாராஜா நீங்க கோபப்படாதீங்க மகாராஜா. உங்களுக்காக தர்பூசணி பழம் எடுத்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கும் மகாராஜா. நான் பாத்துக்கிறேன். நல்லா டேஸ்டா இருக்கு. தர்பூசணி பழம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பழம் போல. என்னடா குழந்தை தர்பூசணி பழத்துல மைக்காட மாதிரி இருக்கியா? குரங்கு மண்டியா உன்னை மாதிரி அத்தனை பேரும் நான் பாத்துருப்பான். குரங்கு மண்டி அழுறதுக்குள்ள அவன் தலையில இந்த கவசத்தை போட்டு மந்திரத்தை ஊதிடுவோம். இனிமேல் நீ அடிமதா. என்னன்னு இல்ல, தலையில கவசம் மாதிரி இருக்கு, தலையாடு வலிக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல. டேய் எல்லாம் என்ன பண்றீங்க? சீக்கிரம் வாங்க. தர்பூசணி பழத்தெல்லாம் தூக்கி லோடு ஏத்தணும். ஆனா இப்போ சீக்கிரம் வாங்கல. ஏத்து சீக்கிரம் ஏத்து. யாருக்கிட்ட? என்கிட்டே வா. என் தோட்டத்திலேயே சாப்பிட்டு நீ தப்பிச்சு போயிடுவீங்களா? உங்களை வச்சு என் பிசினஸ் இன்னும் பல மடங்கு டெவலப் பண்றேன். நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு 10 அடிமைகள் மாட்டிட்டாங்க. சீக்கிரம் போய் இந்த லோடு இறக்கிட்டு அடுத்த இன்னொரு ரோட ஏற்ற வேண்டியது.